புத்தளம் ஆதார வைத்தியசாலையை மாவட்ட வைத்தியசாலையாக தரம் உயர்த்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நமக்கு உள்ளது. நமது நாட்டில் உள்ள சகல மாவட்டங்களையும் எடுத்துக்கொண்டால் அந்த மாவட்டங்களில் உள்ள பிரதான நகரங்களில் மாவட்ட வைத்தியசாலை இல்லாத மாவட்டம் புத்தளம் மாவட்டமாகும். தேசிய சுகாதார கொள்கையை சமர்ப்பிப்பதற்கான செயல்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. அதற்கு இணைவாக புள்ளி விவர தரவுகளுடன் கூடிய பிரதான திட்டத்தை தயாரிக்க உள்ளோம். தற்போது ஏ தரத்திலான 4 ஆதார வைத்தியசாலைகளை மாவட்ட பொது வைத்தியசாலை வரை தரம் உயர்த்துவதற்கான யோசனையும் நம்மிடம் காணப்படுகிறது. எந்த ஒரு வைத்தியசாலையின் பேர் பலகை மட்டும் தரம் உயர்த்தப்படுவதாக குறிப்பிடப்பட்டு மாற்றப்பட்டு தேவையான வசதி வாய்ப்புகள் வழங்கப்படாது இருக்காது என்பதை உறுதியாக கூறுகிறோம். ஒட்டுமொத்தமாக 82 ஆதார வைத்தியசாலைகளுக்காக 31 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனை விட கூடுதலான ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரதும் கோரிக்கையாக உள்ளதோடு சுகாதார அமைச்சின் அடுத்த 10 ஆண்டு திட்டத்துக்கு அமைவாகவே இந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.